தாவேக்காவுல இணைய போறீங்கன்னு ஒரு நீங்களே முடிவு பண்ணிட்ட ஏன் அண்ணா திமுக இருக்கக்கூடாதா? நீங்களே பிரஸ் முடிவு பண்ண தம்பி தம்பி விடுங்க நான் விட்டுருப்பா. தாவேக்காவுல இணைய போறீங்கன்னு ஒரு நீங்களே முடிவு பண்ணிட்ட ஏன் அண்ணா திமுக இருக்கக்கூடாதா? நீங்களே பிரஸ் முடிவு பண்ண தம்பி தம்பி விடுங்க நான் விட்டுருப்பா. தாவேக்காவுல இணைய போறீங்கன்னு ஒரு நீங்களே முடிவு பண்ணிட்ட ஏன் அண்ணா திமுக இருக்கக்கூடாதா? நீங்களே பிரஸ் முடிவு பண்ண தம்பி தம்பி விடுங்க நான் விட்டுருப்பா.